Hi guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பென்சிலை வச்சு சால்ட்ரிங் எப்படி செய்யணுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ஒன்று உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஃபஸ்ட்டு பென்சில் எடுத்து ஒரு 1/2 இன்ச் இல்லை 3/4 இன்ச் தேவையான அளவு நம்ம அந்த லெட்டை சீவி எடுத்துக்கலாம். ரொம்ப நீட்டாக சீவனம் தேவையில்ல, ஒரு 1/2 இன்ச் இல்லை 3/4 இன்ச் தேவையான அளவு சீவி எடுத்தால் போதும். நெக்ஸ்ட்டு காப்பர் ஒயர் எடுத்துக்கிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பழைய காப்பர் வேஸ்ட்டாக இருக்கிற காப்பர் ஒயரை எடுத்துக்கிறோம். அதில் நார் ஒரு 4 இல்லைனா ஒரு 3 நார் எடுத்துக்கிறோம். அது 4 நார் சேர்ந்த மாரி ஒரு 2 கம்பி 2 எடுத்துக்கிறோம். நம்ம 4 நார் சேர்ந்த மாதிரி. இப்போ பென்சில் எடுத்துகிட்டு அந்த கீழ்ப்பகுதி லெட்லேயும் கொஞ்சம் மேலேயும் அந்த நம்ம எடுத்த அந்த காப்பர் கம்பி நல்லா படிகிற மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கிறோம். ரொம்ப கட் பண்ணால் லெட்டு உடஞ்சிரும், அதனால் லைட்டாக கட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த காப்பர் கம்பி எடுத்து இப்போ நம்ம கட் பண்ண அந்த லெட் கீழே மேலேயும் நல்லா சுற்றிக்கணும். அடுத்ததாக வீட்டில் இருக்கிற பழைய ஒயரு, இது ஸ்பீக்கரில் யூஸ் பண்ணுற ஒயரு. அதுதான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு ஒயர் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த பென்சில் லெட்டில் சுற்றி வச்சுருக்க அந்த காப்பர் கம்பியோட அந்த 2 ஒயரையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். அடுத்ததான் நம்ம வீட்டில் இருக்கிற பழைய கேபிள் ஒயரு, அதாவது மொபைல் சார்ஜ் போகிற கேபிள் ஒயரு, அது இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லைனா அந்த மேல் பின் ஃபீமேல் பின் அந்த அடாப்டர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அந்த ஒயிட்டையும் க்ரீன் ஒயரையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணிவிட்டு ப்ளஸ் மைனஸ், அதாவது பிளாக் அண்ட் ஒயர், அந்த 2 ஒயரையும் இப்போ நம்ம அந்த பென்சிலை ஜாயின் பண்ணி வச்சுக்கிற ஸ்பீக்கர் ஒயரோடு ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம மொபைலுக்கு சார்ஜர் போடுற இந்த 5 வோல்ட் அடாப்டர், இந்த 5 வோல்ட் அடாப்டரில் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கிற அந்த கேபிள் ஒயரை ஜாயின் பண்ணி நம்ம இப்போ ஃப்ளக்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளக்கில் ஜாயின் பண்ண அப்புறம் ஒரு
2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ண இந்த பென்சில் சால்ட்ரிங் வந்து நல்லா ஹீட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ அந்த சால்ட்ரிங் கம்பியை வச்சு நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம் வீட்டில். இதோட ஆகக்கூடிய செலவுன்னு பார்த்தா ரொம்ப எதுவும் இல்லை, பென்சில் மட்டும்தான். இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுறேன்.